ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பலாக்கொட்டையை வச்சு மொறுன்னு சாஃப்டான ஒரு பக்கோடா எப்படி செய்யுதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சோன்னு பலாக்கொட்டை எடுத்து நான் பாயில் பண்ணி வச்சுக்கிறேன். பாயில் பண்ண பலாக்கொட்டையை மிக்ஸி சாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் ஒரு பெரிய வெங்காயத்தை நான் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை நல்லா உதிரியாக உதிர்த்து விட்ருங்க. அப்போ தான் பக்கோடா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நான் இதில் சேர்க்குற எல்லாமே வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை தான் எடுத்துக்கிறேன். இப்போது இதுக்கு பதிலாக நீங்கள் பஜ்ஜி மாவு கூட சேர்த்துக்கலாம். கடையில் விற்கிற பஜ்ஜி மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய கரண்டியில் 2 கரண்டி கடல மாவு சேர்த்துக்கிறேன். அதே கரண்டியில் ஒரு கரண்டி அரிசி மாவு சேர்த்துக்க போகிறேன். இந்த டைமில் நம்ம பலாக்கொட்டை அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மாவெல்லாம் போட்டதுக்கப்புறம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பலாக்கொட்டையோட பேஸ்ட் அதில் போட்டு நம்ம திரும்ப ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயத்தை கொஞ்சம் ஊற வச்சுருக்கிறேன். அந்த ஊற வச்ச தண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக கருவேப்பிலையை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரவும் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், பாருங்கள்.
நம்ம சூப்பரான டேஸ்டான பலாக்கொட்டை பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது வந்து எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல்.